கடந்த 10 ஆண்டுகளாக சென்னை விமான நிலையத்தில் ராஜி, பாதல் ஆகிய 2 மோப்ப நாய்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டன. 2 நாய்களுமே வெடிப்பொருட்களை துல்லியமாக கண்டுபிடித்து மத்திய தொழில் பாதுகாப்பு படைக்கு பெருமை சேர்த்தன. இந்த 2 நாய்களின் 10 ஆண்டு வெற்றி பயணம் தற்போது முடிவுக்கு வந்துள்ளது. அதற்காக சென்னை பழவந்தாங்கலில் உள்ள மத்திய தொழில் பாதுகாப்பு படையினர் நாய்களுக்கு பாராட்டு விழா நடத்தினர். அப்போது 2 நாய்களுக்கும் மெடல், மாலைகள் அணிவித்து சான்றிதழ்கள் வழங்கப்பட்டன. இவற்றில் பணியை செய்ய புதிதாக தேஜஸ், புரோனோ, வெற்றி என 3 மோப்ப நாய்கள் கொண்டுவரப்பட்டன. 10 ஆண்டுகளாக குடும்ப உறுப்பினர் போல இருந்த நாய்களை பிரிய முடியவில்லை. திறமை வாய்ந்த இந்த நாய்களை பிரிவது மிகுந்த வருத்தம் அளிக்கிறது என்கின்றனர் உயர் அலுவலர்கள். பாதல் நாயை தத்தெடுத்து வளர்க்கப் போவதாக தெரிவிக்கிறார் அதன் பாதுகாவலர் குமார். பாதல் ஒரு ராஜ் 2 ரிட்டையர்மெண்ட் ஆகுது. 3 டாகு புதுசாக இதுக்கு பதிலாமே வந்திருக்கு. 3ல் தேஜாஸ், வெற்றி, புருனோ 3 டாகு நியூ அரைவல் வந்திருக்கு. இது 2 ரிட்டையர்மெண்ட்டுக்கு பதிலாக அது 3 வந்திருக்கு. அதுவும் நல்ல ட்ரைனிங்கில் வந்திருக்கு. நல்லா இருக்குது. அதனுடைய குவாலிட்டியும் நல்ல குவாலிட்டி. பின்ன இது மற்றபடி இந்த டாக் வந்து நல்லா சர்வீஸ் பண்ணியிருக்கு. நல்லா 11 இயர்ஸாக என்கிட்ட தான் இருக்குது. நம்ம டிஏ சார் சப்போர்ட்டிங் டாக்னா ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு. இப்போ நம்ம இன்ஸ்பெக்டர் சார், ஏசி சார் எல்லாருமே ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருப்பாங்க. It's very auspicious moment, very emotional moment for Chennai Airport. 2 our best dog squad members, Badal and Raji, they are getting superannuated after a glorious service of 10 years. At the same time, we are happy to welcome 3 new members who are joining today, and they are dedicated to the service of Chennai Airport for our people, our passengers, to ensure that we have a safe and secure flight operations at Chennai Airport. My best wishes for the newcomers, all the 3 new members to our squad. CASF யூனிட் ASG சென்னையில் இன்றைக்கி ஒரு முக்கியமான நாள். இந்த யூனிட்டில் ஒரு பாம் டிடெக்ஷன் அண்ட் டிஸ்போசல் ஸ்குவாட் இருக்குது. அதோட வந்து பார்ட்டில் வந்து டாக் ஸ்குவாட் வந்து ஒரு இம்பார்ட்டண்ட் காம்பனண்ட், கேனைன் ஸ்குவாட்னு சொல்கிறோம். அதில் வந்து we have a total of 9 dogs in our unit. They are our soldiers. They are very well trained and இவங்க வந்து பேசிக் ஒபீடியன்ஸ் ட்ரைனிங், அப்புறம் வந்து அட்வான்ஸ்டு இந்த டிடெக்ஷன் ஆஃப் எக்ஸ்ப்ளோசிவ்ஸ், அந்த மாதிரி ஸ்னிஃபர் அந்த ட்ரைனிங்லாம் வந்து எங்களோட சிஎஸ்எஃப்லேயே டாக் ட்ரைனிங் ஸ்கூல் ராஞ்சியில் இருக்குது. அங்கே வந்து இந்த ட்ரெயின் பண்ணுறோம் இந்த டாக்ஸ் எல்லாம். டாக் வந்து பாதல் அண்ட் ராஜி அவங்க 10 வருஷம் சர்வீஸ். அவங்க வந்து ஆக்டிவ் சர்வீஸ் லைஃப் 10 வருஷம். 10 வருஷத்தில் வந்து அவங்க வந்து ரிட்டையர் பண்ணணும். அதனால் வந்து இன்றைக்கி அவங்க ரிட்டையர் பண்ணிகிட்ருக்கோம். அண்ட் அட் த சேம் டைம் வந்து நம்ம வந்து ஒரு 3 பப்ஸை முன்னாடி ரைஸ் பண்ணி தேஜஸ், வெற்றி அண்ட் புருனோ அந்த 3 டாக்ஸையும் வந்து இப்போ வந்து ட்ரெயின் பண்ணி இப்போ வந்திருக்கு. அது வந்து நான் வந்து இன்டெக்ட் பண்ணுறோம். அதுதான் வந்து இந்த செரமனியோட பர்பஸு. ஏர்போர்ட் டைரக்டர் அவர் சொன்ன மாதிரி டாக் ஸ்குவாட் வந்து ஒரு வெரி இம்பார்ட்டண்ட் காம்பனண்ட். ஏன்னா சில சிச்சுவேஷன்ஸில் வந்து அந்த ஒரு சஸ்பெக்ட் ஒரு பேகேஜோ அல்ல சஸ்பெக்ட் ஒரு ஆப்ஜெக்டோ அதை கன்ஃபார்ம் பண்ணுறதுங்கிறது நம்ம வந்து டாக் ஸ்குவாடில் வந்து ஒரு இம்பார்ட்டண்ட்டை வச்சு நம்ம பண்ணுவோம். நம்ம அது வந்து அந்த ப்ராசஸ் இருக்குது. இது வந்து MHN BCSோட SOPஸ்லாம் இருக்குது. அதுக்காண்டி அந்த டாக்ஸ் ஆர் வெரி வெல் ட்ரெயின்ட் அண்ட் தே ஹவ் குவாலிஃபைடு ஆஃப்டர் த ரிகரஸ் ட்ரைனிங் ஆஃப் 6 months டியூரேஷன். ஸ்ரீராம் சார் சொன்னது போல் இன்றைக்கு ஒரு மறக்க முடியாத நாள். ஏன்னா 10 வருஷமாக நானும் டாக்ஸை பார்த்துட்ருக்கேன். ராஜி, பாதல் 2 பேரும் நல்ல ஆக்டிவ் சர்வீஸு. இன்ஃபேக்ட் ஹைகோர்ட்டில் அவங்களோட சர்வீஸ் ரொம்ப இருந்தது. எக்ஸ்ப்ளோசிவ் ஸ்னிப்பர்ஸில் 2 டாக்ஸுமே ஒரு பெஸ்ட். அதாவது யார் ஒரு ஆட்கள் ஸ்மகிள் பண்ணாலோ இல்லை வெடிபொருள் எடுத்துகிட்டு போனாலோ மிக துல்லியமாக அனாவசியமாக 2 நாயும் கண்டுபிடிச்சிடும். ஸோ அந்த சக்தி அதுக்கு தான் மட்டும்தான் இருக்குது. ஸோ 10 வருஷமாக எங்கள் கூட பழகிருச்சு. விட்டு பிரியறது மனசு ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. அதுக்கப்புறமா இண்டக்ஷன் சொல்லி அடுத்த 3 டாக்ஸ் லைனில் வந்துருச்சு அடுத்த சர்வீஸ்க்கு. எப்படி இராணுவத்தில் ஒரு குடும்பத்தில் ஒருத்தர் போயிட்டு அடுத்தது வர்ற மாதிரி ஒரு ஃபீலிங். ஸோ ஆல் தி பெஸ்ட் தான் சொன்னாங்க.